പക്ഷെ മനസ്സിനെ ഞെക്കുന്ന ഒരു കാര്യം അവതരിപ്പിക്കാനാണ് ഞാൻ ഇവിടെ വന്നത്. ഞെട്ടരുത്. யாரெல்லாம் எனக்கு நல்ல கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கா, யாரெல்லாம் எனக்கு கேவலமா கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கா, என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம படிக்க போறோம். ആയിക്കോട്ടെ, ഇന്ന് നമുക്ക് ഇവിടെ തന്നെ കൂടാ. എല്ലാം അറിഞ്ഞിട്ട് തന്നെ കാര്യം. തമ്പി, രണ്ട് കസേര എടുത്ത് പുറത്തേക്ക് ഇടുക. அடியே விட்டா உனக்கு புல்ல கொடுத்துடுவான், விலகி போயிடு, നീയും നല്ലാവേ சொல்ற மாதிரி தான் பேசுற. തന്റെ ഈ പെണ്ണുങ്ങളെ കാണുമ്പോൾ പരവേശം പരാക്രമം ഉണ്ടല്ലോ, അത് ഇന്നോട് അവസാനിപ്പിച്ചോണം. ഇല്ലെങ്കിൽ കൂടും കുടുക്കെടുത്ത് ഞാൻ കോടമാക്കത്തോട് പറഞ്ഞേക്കും. சதீஷ்குமார், நீங்க வேணா வாங்க, பாக்கியும் பொம்பளை மாதிரி தான் இருக்கீங்க, நான் வேணா உங்களுக்கு புல்ல கொடுக்கறேன். അവള് കാര്യമായിട്ട് പറഞ്ഞതാണോ അവൻ ആക്കിയതാണോ? ഈശ്വരാ, വെറുതെ കൊതിപ്പിക്കല്ലേ. யாரு கூட இது வரைக்கும் பண்ணதில்ல, பண்ணி எனக்கு புல்ல போறந்தா சொல்றேன். കിട്ടിയാ? ഇല്ല, ചോദിച്ചു വാങ്ങിച്ചു. പോവാ. വാ. இன்னைக்கு உனக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் நைட்டு விருந்து. ഞാൻ ആരാന്ന് വിചാരിച്ചാ നരകമായി. மூஞ்சிய பாத்தியா? மூஞ்சியே சூப்பரா இருக்குன்னா நான் क्वेश्चन மார்க். ஆமால? എടാ നാറി, നിനക്ക് നാണമുണ്ടോ? എടാ മുതുകാളെ, നിനക്ക് ഇതിന് എന്ത് സുഖം കിട്ടുന്നത്? கிட்ட எல்லாமே சூப்பரா தான் இருக்கும், வேணும்னா காட்டுறேன். ആവേശം കൊണ്ട് ഓരോന്ന് വിളിച്ചു പറഞ്ഞ് തടിയേടാക്കണ്ട, പണിയെടുക്കാതെ ജീവിക്കാൻ നോക്ക്. தவா 435 அவனும் பார்க்க வந்து ஒரு அங்கிள்ஸ் தான் வந்து ரொம்ப கேடு கெட்ட பொறுக்கி நாய்ங்க. ആയുസ് തീർന്നിട്ട് ആർത്തി തീർന്നില്ലേ? എന്തൊരു ഒലിപ്പ്! പെണ്ണുങ്ങളെ കണ്ടിട്ടില്ലേ? ബോറൻ, ആഭാസൻ, ബ്ലഡി ഫൂൾ. பசங்களை கூட வந்து நம்பி கூட இருக்கலாம், ஆனா இந்த அங்கிள்ஸை நம்பி இருக்கவே முடியாது. നിങ്ങൾ ഈ വൃത്തിയായിട്ട് ഏർപ്പാട് ഇനി നിർത്തിയില്ല, ഞാൻ എന്റെ പാട്ടിന് കൂട്ടോ. ഞാൻ എന്ത് കാണിച്ചു നീ പറയണേ? നിനക്ക് നാണമില്ല മനുഷ്യ, ഇത്രയും പ്രായമായിട്ടും. இந்த இன்ஸ்டாகிராம் ஆப்ல பண்ண, ஆனா அது உங்க தொப்புல தெரியல. ഏത് സ്ഥാപനത്തിനും ചീത്തപ്പേരുണ്ടാക്കാൻ കച്ച കെട്ടി നടക്കുന്ന ചില ചെറ്റകളുണ്ടാവും, ഇവിടെയുണ്ട്. അതാ ഈ അവതാരം. உங்க தொப்புல மட்டும் காட்டுங்க ப்ளீஸ். കാണിച്ചു തരാം. ഓ, അപ്പൊ കൊണ്ടുവന്നിട്ടുണ്ടോ? അതിന് വലിയ ഭാരമൊന്നും ഇല്ലല്ലോ. 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இல்ல 1 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து நான் தொப்புல காமிச்சேன். എവിടെ? அப்ப வந்து கொஞ்சம் நான் நல்லா ஒல்லியா இருந்தேன், இப்ப லைட்டா பாருங்க எனக்கு தொப்பை வந்துருச்சு. എടാ, ഇവള് നമ്മളെക്കാളും താറേടാ. சோ கண்டிப்பா உங்களுக்காக இன்னும் 1 மந்த்லயே என் தொப்பையை கம்மியாக்கி உங்க தொப்புல நான் காட்டுறேன், சரியா? ആണല്ലോ, നിന്റെ ഈ വാക്ക് ഞാൻ വിശ്വസിക്കുകയാണ്. നീയാണ് സാക്ഷി. ഉറപ്പാണല്ലോ? ഉറപ്പാണല്ലോ. உனக்கு லிப்ல கிஸ் பண்ணணும் போல இருக்கு. எனக்கும் உங்களை லிப் கிஸ் பண்ணணும் போல தான் இருக்கு. எனக்கு இன்னொரு மெயினான விஷயம், எனக்கு வந்து லிப் கிஸ் பண்றது பிடிக்காது. அக்கா, உங்க இடுப்புல இருக்க மொச்சம் ரொம்ப அழகா இருக்கு. തൊലിക്ക് നല്ല കട്ടിയാണല്ലേ? ഇതും ഒരു തുടക്കമാണ്. அந்த மொச்சம் வர்றதுக்கு என்ன பண்ணீங்க? ചിരിപ്പിക്കരുത്. ഇങ്ങനെയുള്ള സമയത്ത് സൂക്ഷിച്ച് ചിരിപ്പിച്ചില്ലെങ്കിൽ ഞരമ്പ് കയറി പിടിക്കും.